நெல்லையின் நிகழ்வுகளை நாள்தோறும் அளிக்கும் உங்கள் nellaimedia.com. விதிக்கப்பட்டுள்ள மேல்முறையீடு செய்திடு அவர்கள் உயிரை காப்பாத்து கண்டிக்கின்றோம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மத்திய அரசை கண்டிக்கின்றோம் தமிழக மீனவர்களை தமிழக மீனவர்கள் 5 பேரை இந்திய வெறிபிடித்த இலங்கை அரசு தூக்குதண்டனை வீழ்ச்சியை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய மத்திய அரசு அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து 5 தமிழர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறது. இந்த நிலை இன்னும் தொடரும் என்று சொன்னால் தமிழகம் தழுவிய ஒரு நாள் வேலை நிறுத்த பந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் ஜான்பானை தலைமையில் அறிவிக்கப்படும்.